பழைய சோறு பழைய சோறு கூழுக்கான ரெசிபி. அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, பழைய சோறு கொஞ்சம், அப்புறம் ஊறுகாய், ஏதாவது ஒரு ஊறுகாய் கொஞ்சம், தயிர் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது நம்ம பழைய சோறுலேயே கூழ் மாதிரி பண்ணி காலையிலக்கு குடிக்க போகிறோம். இது எப்படின்னா, பழைய சோறு நேற்று நைட்டு சாதம் வடித்ததில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பழைய சோறு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துகிட்டு, நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒரு 2 மிளகாய். இந்த மிளகாய் அவ்வளோ காரம் இருக்காது, ஸோ 2 எடுத்துக்கிறேன். இதோட பெரிய மிளகானா 1 மிளகாய் போதும். கொத்தமல்லியில் எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சோண்டு அந்த டேஸ்ட்டுக்கு மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஊறுகாய், எந்த ஊறுகாய்னாலும் சரி, அந்த ஊறுகாயில் ஒரு சின்ன துண்டு, அது நார்த்தங்காய் ஊறுகாவோ பூண்டு ஊறுகாவோ எந்த ஊறுகாய்னாலும் அதில் ஒரு சின்ன துண்டு போட்டுட்டு, நெக்ஸ்ட்டு சால்ட்டு போட்டுட்டு, அதுக்கப்புறம் தயிர் ஒரு 2 கரண்டி போட்டுக்கிறேன். இது நம்ம வீட்டிலேயே செஞ்ச தயிர் தான், நல்லா திக்காக இருக்குது. அதுக்கப்புறம் தயிர் ஒரு 2 கரண்டி போட்டுட்டு, நெக்ஸ்ட் அந்த பழைய சோறில் இருந்த மிச்ச தண்ணியும் ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நான் கொத்தமல்லியில் நிறைய போட்டனால கொஞ்சம் நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. கொத்தமல்லியில் பிடிக்காதவங்க அதை கொஞ்சம் கம்மியாகவே போட்டு சேர்த்துக்கோங்க. இது காலையிலக்கு நல்ல ஒரு ஃபுட்டு. இது ஒரு கிளாஸ் குடித்தாலே போதும், அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு கொஞ்சம் நல்லா எனர்ஜியாகவே இருக்கும்.